கருமுகில் ஆகாயமே, உன் அரைவட்ட கருவண்ண மேகக் கூட்டங்களால் உன் கன்னக் கதுப்புகளில் ஏன் இந்தப் பூரிப்பு? நிறைமாத அரைவட்ட வயிற்றைப் பார்த்ததும் ஏற்பட்ட தாய்மையின் பூரிப்போ? எதுவும் எனக்கு எட்டவில்லை. ஆனால் உன் கருகண்டு என் கருவும் கட்டுக்கடங்கா களிகொண்டு பாதங்கள் மேருமலை போன்ற மேட்டு வயிற்றில் பதிய களியாட்டம் அல்லவா போடுகின்றது? இது என்ன அதிசயம்? கருவில் கூட உயிர்கள் பேசிக்கொள்ளுமோ? எனது கருகண்டு உனது கரு கண்ணடிப்பதும் உன் கூடவே வருவேன் என்று அடம்பிடித்து தொடர்ந்து வருவதும், திடீரென்று சத்தம் போட்டு இடி இடி என சிரிப்பதும், மழைத்துளிகளை சிந்தி கைகுலுக்கிக் கொள்வதும், இது என்ன வகையான மழலை மொழி? வகைப்படுத்த வஞ்சியான் அறியேன். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், உன்னை பார்த்ததும் மனதிற்குள் ஒரு இனம் புரியா நிறைவு. பக்கத்தில் நீ இல்லை என்றாலும் உன் உடனிருப்பை உணர்கிறேன். பரபரக்கும் சாலை நெரிசலிலும் விரைந்து வீசும் இளம்புயல் காற்றின் வேகத்திலும் பாரபட்சமற்ற ஓர் பாதுகாப்பை உணர்கிறேன். பருத்தி பருத்ததும் வெடித்து தன் வெண்பஞ்சுகளை காற்றில் விரவ விடுவது போல் இளம் குஞ்சுகள் சிறு சிறு துளைகளில் தெரியும் வெளிச்சத்தையும் சிறு மின்னல் கீற்றாக தெரியும் மெல்லிய ஒளிப்பிழம்பையும் ஒரு பிரம்மாண்ட ஒளி பிரவாகமாக மாற்ற தன் ஊட்டுக்கு பின்னால் இருக்கும் ஓர் உன்னத உலகை காண தன் பிஞ்சு அழகால் கொஞ்சம் கொஞ்சமாய் கொத்தி கொத்தி பிறக்கும் போதே சாதிக்க துடிக்கும் குஞ்சுகளைப் போல் தன் சொகுசான பஞ்சு மெத்தை போன்ற கருமேக கருவறை விடுத்து கரடுமுரடான தன் தேவை மிகு வயல்களையும் மலைகளையும் அடைய துடிக்கும் உன்னை கண்டு ஏன் இந்த கூட்டம் பயந்து ஓடுகிறதோ? ஓ, ஒருவேளை நீ செல்லும் வழியில்தான் என் வீடு இருக்கிறது என்ற குற்ற உணர்ச்சியினாலா? அது உனக்கே வெளிச்சம். ராட்சத கருகரு மேகங்களாய் கண் முன்னே விரியும் உன்னை ரசித்து நாசி நிறைக்கும் உன் இளம் குளிர்காற்றின் உடனிருப்பை உணர்ந்து உறைந்து நிற்கும் என்னையும் இடி இடித்து மிரட்டி உருட்டி வீடு சேர்த்து தன் அமுதத்தை சுரந்து வான் மலையாய் பொழிந்த உன் தாய்மை உள்ளம் இளைக்குமோ ஓர் அழிவு வெள்ளத்தை? நீ இல்லை என்றால் யார்தான் காரணம்? யூகிக்க முடிகிறதா?